ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு சூப்பரான திருவிழா தான் பார்க்க போகிறோம். எங்கள் ஊர் திருவிழா சூப்பராக இருக்கும். ஒரே நாள் திருவிழா தான், ஆனால் நல்லா ஃபேமஸாக இருக்கும். அதே மாதிரி அம்மன் சிலையெல்லாம் கிடையாது, நம்மளோட வேப்பிலையை வச்சு செய்வாங்க. உண்மையிலே பார்க்க ஒரு அற்புதமாக இருக்கும். அம்மன் தச்சுருவா அப்படியே நிற்கிற மாதிரியே இருக்கும். நான் சாமியை காமிக்கிறேன், நீங்கள் பாருங்கள். அவ்வளோ பார்த்தாலே நம்ம நினச்ச காரியம்லாம் நிறைவேறும். அந்த மாதிரி ஒரு இது. இப்போ எங்கள் மாமா சாமி ஆடிக்கிட்டு இருக்காங்க. எங்கள் மச்சான் கரகம் தூக்குறாங்க. இப்போ சாமி தூக்குறது எங்கள் மச்சான் தான் தூக்குறாங்க. பாருங்கள், அம்மன் எவ்வளோ அழகாக இருக்காங்கன்னு பாருங்கள். சூப்பராக இருப்பாங்க. நம்ம என்ன நினைக்கிறோமோ அந்த காரியம் பூராமே நிறைவேறும். அதே மாதிரி திருவிழாவுக்கு நம்ம சொந்த பந்தத்துக்கெல்லாம் சொல்லி அவங்க செம்ம என்ஜாய்மெண்ட்டாக இருக்கும். சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் இந்த அம்மனை வேண்டிக்கோங்க. உங்களுக்கு ஏதாவது நேர்த்திக்கடன் இருந்தால் அம்மனை நினச்சிங்கன்னா கண்டிப்பாக எல்லாமே நிறைவேறும். ஒரு சூப்பரான திருவிழா. எங்கள் ஊர் திருவிழா நல்ல ஃபேமஸாக இருக்கும். அம்மனோட பேர் மாட்டுக்கார மாரியாயி. அதாவது முன்னோர்கள் மாடு மேய்ச்சிக்கிட்டு இருக்கையில் இந்த அம்மனை வச்சு ஒரு கல்லை வச்சு செஞ்சுருக்காங்க. அதனால் இதுக்கு சக்தி அதிகமாக இருக்கும். நம்ம நினச்சது எல்லாமே நடக்கும். ஒரு சூப்பரான திருவிழா. இப்போ நம்ம சமையலுக்கு போயிடலாம். அடுத்தது தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கிறலாம். நான் எண்ணெய் அதிகமாக சேர்க்கலை, ஏன்னா ஆட்டுக்கறின்றனால அதுலேயும் கொழுப்பு இருக்கும், எண்ணெய் பிரிஞ்சு வரும். இப்போ பட்டை, சோம்பு எல்லாமே சேர்த்துக்கிறலாம். இப்போ பூண்டு சேர்த்துக்கிருவோம். பூண்டு நல்லா பச்சை ஸ்மெல் போக வதக்கிக்கலாம். நீங்கள் இஞ்சி பூண்டு ஒன்றாவே அடித்து சேர்த்துக்கலாம். நான் தனித்தனியாக அடிச்சிருந்தேன், ஏன்னா சிக்கன் 5 கிலோ இருந்தனால அதுக்கும் தனியாக சேர்த்துருந்தனால தனித்தனியாக அரைச்சி சேர்த்துக்கிட்டேன். இப்போ இஞ்சி பூண்டு நல்லா பச்சை ஸ்மெல் போக நல்லா வதக்கியாச்சு. இப்போ சின்ன வெங்காயம் ஒன்றும் பாதியமாக அரைச்சிக்கிறலாம். ஒன்றும் அதிகமாக அரைச்சி அதையும் நல்லா பச்சை ஸ்மெல் போக நல்லா வதக்கி எடுத்துக்கிறலாம். இப்போ நல்லா வதங்கிருச்சு. இதில் நான் என் தங்கச்சி 2 பேர் வந்திருந்தாங்க. அவங்க 2 பேரும் சேர்ந்து 3 பேரும் சேர்ந்து சமைச்சோம். ஏன்னா என்னால் கிண்ட முடியாதுன்றதுக்காக அவங்களே ஹெல்ப் கூப்பிட்டுக்கிட்டேன். இப்போ புதினா ஒரு கைப்பிடி சேர்த்துக்கலாம். புதினாவும் மல்லி அரை கைப்பிடி சேர்த்துக்கலாம். உங்களுக்கு விருப்பம்னா கொஞ்சமாக கூட சேர்த்துக்கலாம். புதினாவோட ஃப்ளேவர் சூப்பராக இருக்கும். இப்போ இதுவும் நல்லா பச்சை ஸ்மெல் போக வதக்கியாச்சு. இப்போ தக்காளி சேர்த்துக்கலாம். அடுத்து தக்காளி நான் நாட்டு தக்காளி சேர்த்துருக்கேன். நாட்டு தக்காளியில் புளிப்புத்தன்மை அதிகமாக இருக்கும், அதனால் கம்மியாக தான் நான் சேர்த்துருக்கேன். 1 கிலோ தக்காளி சேர்த்துருக்கேன். இப்போ தக்காளியை நல்லா வதங்கட்டும். தக்காளி வதங்குறதுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிட்டோம்னா சீக்கிரமே வதங்கிடும். இப்போ உப்பு சேர்த்துக்கிடுவோம். 1 கைப்பிடி அளவு உப்பு சேர்த்துருக்கேன். பாதி உப்பு சேர்த்துருக்கேன். அப்புறம் மட்டன் சேர்த்ததுக்கப்புறம் பாதி உப்பு சேர்த்துக்கிடலாம். மட்டனை மஞ்சத்தூள் போட்டு நல்லா கழுவி எடுத்திருக்கேன். இப்போ மஞ்சத்தூள் ஒரு 5 ஸ்பூன் சேர்த்துக்கிடலாம். நான் சக்தி மட்டன் மசாலா 4 பாக்கெட்டு சேர்த்துருக்கேன். 100 கிராம் பாக்கெட்டு. 5 கிலோ மட்டனுக்கு நீங்கள் தனி மிளகாத்தூளும் 100 சேர்த்துக்கிடலாம். நான் சக்தி மசாலா மட்டும்தான் சேர்த்துருக்கேன். இப்போ நல்லா பச்சை ஸ்மெல் போக நல்லா வதக்கி எடுத்துக்கிடலாம். நல்லா பச்சை ஸ்மெல் போக வதக்கியாச்சு. இப்போ மட்டனையும் சேர்த்துக்கலாம். மட்டனையும் சேர்த்து ஒரு 10 நிமிஷம் அதை நல்லா கிளறி விட்டுருங்க. உப்பும் மிளகாத்தூளும் நல்லா சேர்ந்துருச்சுன்னா, அப்போ கறி நல்லா உப்பு காரம் பிடிச்சிருச்சுன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு 10 நிமிஷம் விடாமல் கிண்டி விட்டுருங்க. கிண்டினதுக்கப்புறம் நமக்கு எவ்வளோ தண்ணி தேவையோ அவ்வளோ தண்ணி சேர்த்து நல்லா கொதிக்க வச்சிடலாம். அப்போ உப்பும் காரம் பிடிச்சிருச்சோம்னா அந்த குழம்பு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். எப்பயுமே ஒரு 10 நிமிஷமாவது மிளகாத்தூள் போட்டு நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறம் தண்ணி ஊற்றுங்க. இப்போ நல்லா குழம்ப கூட்டியாச்சு. இப்போ மூடி போட்டு நல்லா கொதிக்க விட்டுறலாம். கொதிச்சிருச்சு. நல்லா ஒரு 1/2 ஹவருக்கு விட்டுருங்க. ஏன்னா இது இளங்குட்டினால சீக்கிரமே வெந்துடும். நல்லா எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்துருச்சு. நல்லா சாஃப்டாக வெந்துருச்சு. இதில் உங்களுக்கு விருப்பம்னா நீங்கள் தேங்காய் அரைச்சி ஊற்றிக்கலாம். நான் தேங்காயெல்லாம் அரைச்சி ஊற்றலை. ஒரு சூப்பரான மட்டன் குழம்பு ரெடி ஆயிருச்சு. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ்